வெல்கம் டு தாவாகாஸ் ஃப்ரம் ஷெர்லின். இந்த பனிக்காலத்தில் பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் குழந்தைங்களுக்கு நெஞ்சு சளி அதிகமாக இருக்குன்னா இது மாதிரி எடுத்துக்கோங்க. வெத்தலை எடுத்துக்கோங்க, அதில் ஜண்டுகம் இல்லை விக்ஸை இந்த மாதிரி தடவிடுங்க. கேண்டில் பற்ற வச்சுக்கோங்க. நெஞ்சு சளி எங்கே இருக்கோ இந்த மாதிரி விக்ஸ் இல்லைனா ஜண்டுகம் தடவி இது பாருங்கள். இது நான் பண்ணுற மாதிரி பண்ணுங்கள். ரொம்ப வளட்டிடக்கூடாது. லைட்டாக இந்த மாதிரி பண்ணி எங்கே இருக்கோ இது தொட்டு பார்த்துக்கணுங்க. ரொம்ப சுட்டுச்சுன்னா வளட்டிடும். அதனால் கொஞ்சமாக லைட்டாக தொட்டு பார்த்து பொறுக்கிற அளவுக்கு நெஞ்சில் வச்சிட்டிங்கன்னா இருக்கிற சளியெல்லாம் அதில் எடுத்துருங்க. மறுபடியும் சொல்கிறேன், வெத்தலை எடுத்துக்கோங்க. கேண்டிலில் இந்த விக்ஸை தடவி இந்த மாதிரி மேலாக்கடி இப்படி காமிச்சு கையில் நீங்கள் தொட்டு பார்த்து குழந்தைங்களுக்கு பொறுக்கிற சூடில் தாங்க வைக்கணும். ரொம்ப வச்சிட்டிங்கன்னா வளட்டிடும். இது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். தேங்க்யூ. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ.